हेलो फ्रेंड्स, इत वीडियो वो मैविक मिनी वांगे पड़े एपी फ्लाई पड़े फ्लाई पड़े देव रिजिस्टर पड़ोमा लाइसेंस वेणुमा अब पाक वीडियो चेनल इतनी सब्सक्राइब पड़े अब सब्सक्राइब पड़को अनबॉक्सिंग वीडियो पाक अब मेल लिंक को पातवा मैविक मिनी फ्लाई मोर कंपोर्ड वांगे केसो वो केस एक्स्ट्रा मूँ बैटरी वो आलरे अनबॉक्सिंग पाता ओपन पड़ उड़े वो बैटरी पाती ना वो एमें पाती टू वे चार्जिंग हब मैविक मिनी टू वे चार्जिंग हब इतना बैटरी पाती बैटरी वो अधिक चार्ज चार्ज पट्टे अटरी फर्स्ट चार्ज आगे मूणु बैटरी एंत बैटरी वो चार्ज अधिको चार्ज पड़े सेकंड यद कमिया अद्क पाती माइक्रो यूएसबी कुत्तर अभी वो यूएसपी ये कुत्तरा अब पवर बैंक यूस पड़ा मूँ बैटरी पट्टद पवर बैंक यूस पड़ी ना फर्स्ट सेटअप पाती ओपन पड़े कीड़े जास्टिक मोबाइल फोनस पाती फोन वो यूस पड़ी मूणु पिन्न मूर्त मूणु पिन्न एं फोन वो यूस पड़म माइक्रो यूएसबी टू माइक्रो यूएसबी टाइप सी अब लाइटनिंग केबल इं लेफ्ट पाती माइक्रो यूएसबी इधर पटर ना वो अदारे फोन वो एं फोन वो वोकल केस केस रिमूव पड़े कनेक्ट पड़म अदमारे ईपेड पाती मिनी यूस पड़म मिनी करेक्टा सेट आगे आना वयर वो इवेंगे कोयर वो ना पड़ा पिना पाती मेमरी कार्ड मेमरी कार्ड स्टोरेज पर पाती 32 जीबी वो मैविक मिनी की ऐसा वो रहा शूट पड़पोल रहा वह जेपे मूवील वो वीडियो पाती चिन्ह फैल एमपि फोर स्ट्रेट एमपि फोर पड़ता 32 जीबी वो अधिक 16 जीबी कूड़ा 32 जीबी ना वे करेक्टा स्टाडा अगर वांगे ऐसे मेमरी कार्ड पड़ता 32 जीबी नम्बर एव्वो कवर पड़ा ना एक्साप्ल के सुनोना वो 2.7 के वीडियो वो 3 मिनट्स 0.9 जीबी अदमारी आपन पर्क पाती लागिन पड़ी वे पगे कनेक्ट एयरक्राफ्ट को लागिन साइन अप और रजिस्टर कईन इन और रजिस्टर कहना रजिस्टर बटन वह साइन इन मटा कंटीन वो ना कंप्यूटर पड़ी कटे बाहर इतनी ना वो गूगल पे ना लैपटॉप पड़े नहीं पड़ना डीजेआई अब क्लिक पड़ उ फर्स्ट वो बाहर www.dji.com वो अट्ठे वो कल पोनिंग लागिन रजिस्टर नहीं रजिस्टर को रजिस्टर पे इंफर्मेशन को इमेल अड्रस पासवेड पासवेड इतक अब एंटर न्यू पासवेड आई एम नॉट ए रोबोट को अगर रे टर्म्स अंड कंडीशन अग्री को सबमिट को अदी अभी पड़े वो इ्रियेट पड़े सिस्ट क्रियेट पड़े वो लागिन पड़ेंगे इन काटे ऐसा उटोमेटिका बैटरी एव्लो अब और वाटी क्लिक पड़ी फुला सेन्ट्रल बैटरी लगे पाती इतकूट पाती रोम वेट कमिया अब कुछ रोम इटा और कल मिल रोम साफ्टा पिना पाती ओपन पड़नों बैटरी मेल वो इजाला ईसिया पड़ी उपा इतनी वो ड्रोन वो अंद पकसिटा पाक ना रोम तल वो ड्रोन आप्रेट पड़े वो इंटरनेट देव मेन नहीं एरप्लेन मोडे आप्रेट पड़ना ना एरप्लेन मोडा वचर इतनी कॉल्स ये वरपो अब पाती वा पाती
நம்ம ஜாய்ஸ்டிக் வந்து இப்படி நமக்கு அப்படி பண்ணோம்னா டேக் ஆஃப் ஆட்டோமேட்டிக்கா அப்படி வந்துரும். நான் பொறுமையா த்ராட்டில் கொடுக்குறேன். நல்லா காத்தடிக்குது, நானும் டேபிள் தான் நிற்குது. சினிமாட்டிக் மோட்ல வச்சிருக்கேன், நல்லா ஸ்லோவாக திரும்பு. மேவிக் நீ வந்து இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணணுமா, லைசன்ஸ் வாங்கணுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கிறேன் ஜூலை 2020 வந்து. இப்போதைக்கு 250 கிராம்ஸ் அண்டர் ட்ரோன், நானோ ட்ரோன், இந்த மேவிக் மினி நானோ ட்ரோன் கேட்டகரியில் வரும். இது வந்து இப்போதைக்கு ரெஜிஸ்டர் பண்ண வேணாம் தான் போட்டிருக்காங்க. DGCA.sky வெப்சைட், டிஜிட்டல் ஸ்கை இந்தியான்னு போட்டிருக்கோம். அந்த வெப்சைட்டில் போயிட்டு செக் பண்ணிங்கனாவே வரும். அண்டர் 250 கிராம்ஸில் போகும்போது வந்து ரெஜிஸ்டர் பண்ண வேணாம். அதே மாதிரி பப்ளிக் பிளேசஸில் வந்து பண்ணணும்னா ரெஸ்ட்ரிக்டட், அதுக்கு ரூல்ஸும் இருக்குது, 14 ரூல்ஸ் இருக்குது. அதில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், லிங்க் நான் கொடுக்குறேன் கீழே. அதில் போய் செக் பண்ணிங்கன்னா ஒரு 14 பாயிண்ட்ஸ் போட்டிருப்பாங்க, எங்கெங்கே ஃப்ளை பண்ணணும், என்னென்ன பர்மிஷன், எங்கெல்லாம் இப்போ ஏர்போர்ட்ஸ் பக்கத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மேப் இருக்கும். நம்ம டிஜே ஃப்ளை ஆப்பில், டிஜே ஃப்ளை ஆப்பை பற்றி முழுசாக வந்து இன்னொரு வீடியோவில் போடுறேன். டிஜே ஃப்ளை ஆப்லேயே வந்து காமிச்சிடும் நம்ம எங்கே. இப்போ நம்ம பக்கத்தில் சென்னை ஏர்போர்ட் இருந்ததுன்னா ஏர்போர்ட் பக்கத்தில், ஏர்போர்ட் மட்டும் இல்லை, ஏர்போர்ட் சுற்றி ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் வந்து அதுவே போட்டிருக்கும், ஒரு எக்ஸ் மார்க் மாதிரி இருக்கும். அதாவது லேண்டிங் ஏரியா எங்கே ஃப்ளைட் மேலே எங்கே கீழே வருமோ அந்த இடத்துல ஒரு எக்ஸ் மார்க் மாதிரி பெருசாக இருக்கும். ஏர்போர்ட்டை விட்டு தள்ளியே ஒரு 2-3 கிலோமீட்டர் தனியாக வெளியே வரும். அப்படி பார்க்கும்போது எங்கள் ஏரியா வந்து அந்த ஏரியாவில் இல்லை, கவர் ஆகலை. கொஞ்சம் பக்கத்தில் தான் ஏர்போர்ட் இருந்தாலும் அந்த ஏரியாவில் கவர் ஆகலை, அதனால் நான் பறக்கலாம். அங்கே ஏர்போர்ட் பக்கத்தில் போகணும்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு இண்டிமேட் பண்ணிடும் ஆப்லேயே, இங்கே ஏர்போர்ட் இருக்குது, ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அது ஆல்ரெடி அப்டேட் ஆயிருக்கும். அதே மாதிரி அந்த இடத்துலலாம் போய் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் டேக் ஆஃப் ஆகாது. டிஜே ஃப்ளை ஆப்லேயே வந்து சொல்கிறோம், விண்ட் வார்னிங் வரும் நிறையா. ஒரு கண்டிப்பாக ஒரு 52,000 கொடுத்து வாங்குறோன்னா அதுக்கு இதுவாக தான் இருக்கும். நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க, இப்போ நம்ம பறந்துட்டு பறக்க வைக்கிறோம், பேட்டரி காலி ஆகிடுச்சுனா கீழே விழுந்துருமா, உடஞ்சிருமா அப்படிலாம் கேட்டாங்க. அப்படிலாம் ஆகாது, 30% இருக்கும்போதே வந்து இன்டிமேட் பண்ண ஆரம்பிச்சிடும், இல்லை ஆட்டோமேட்டிக்காக அதுவே கீழே இறங்க ஆரம்பிச்சிடும். நம்ம முடிஞ்சளவுக்கு ரொம்ப லாங் விஷுவல் லைன் ஆஃப் சைட், அதாவது கண்ணுக்கு தெரிகிற அளவுக்கு தூரத்து மட்டும்தான் ஓட்டணும். ரொம்ப நம்ம வில்லேஜ் சைடு அந்த மாதிரி ஏரியாங்க, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நல்லா ரேஞ்ச் நல்லாவே போகும், 4 கிலோமீட்டர்ஸ் தாராளமாக போகும், அதாவது சிக்னல் இன்டர்ஃபரன்ஸ் இல்லாமல். சிட்டியில் வந்து கம்மி தான், நம்ம நிறைய இடத்துல ஈஸியாக போக முடியாது, செல்ஃபோன் டவர்ஸ் நிறையா இருக்கும், ஒய்ஃபை வீட்டில் நிறைய ஒய்ஃபை ரேஞ்ச் எல்லாம் இருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்கும் நமக்கு. ரொம்ப 250 கிராம்ஸ்குள்ளே இருக்கனால விண்டில் ரொம்ப ஈஸியாக வந்து கொஞ்சம் ஷேக் ஆகும். நம்ம கிம்பல் 3X கிம்பல் இருக்கனால ஃபுட்டேஜ் வந்து ஓரளவுக்கு நமக்கு ஸ்மூத்தாக தான் இருக்கும். ஸ்மூத்தாக இருந்தாலும் நம்ம பேட்டரி மேலே ஒரு கண் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கணும். ஓரளவுக்கு 50% வந்ததுக்கப்புறம் நம்ம எந்த இதுவாக இருந்தாலும் அதுக்கு தான் ஃப்ளைமோர் காம்போ வாங்குறது. இதுக்கப்புறம் வாங்க போகிறீங்க அப்படின்னா வந்து ஸ்டாண்டர்ட் கிட் வாங்காதீங்க, அதுதான் இருக்கும் நிறைய இடத்துல சேல்ஸ் ஆகாமல். ஃப்ளைமோர் காம்போ தான் எல்லோரும் வாங்குவாங்க. நீங்கள் ஸ்டாண்டர்ட் கிட்டு ஏன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 8-9,000 இல்லை 10,000 எக்ஸ்ட்ரா போட்டிங்கன்னா வந்து ஃப்ளைமோர் காம்போ, ஒரு கேஸு, எக்ஸ்ட்ரா ப்ரொப்பலர் கார்ட்ஸ் வரும், அது வேறு நான் ஒன்றும் சொல்லலை அதை பற்றி. அப்புறம் 3 பேட்டரி ப்ளஸ் இந்த மாதிரி பேட்டரி பேக்கோட வரதான் பெஸ்ட்டு. ஏன்னா ட்ரோன் பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம ஃபோன் மாதிரி கிடையாது, ஃபோனை சார்ஜ் பண்ணால் 3 ஹவர்ஸ் 4 ஹவர்ஸ் வரும் அப்படிலாம் சொல்ல முடியாது. 30 மினிட்ஸே வந்து அதிகம், ஏன்னா இதோட காம்படிட்டர்னு இல்லை, மேவிக் டிஜேயோட மேவிக் ஏரில் பார்த்தீங்கன்னா கூட இதோட கொஞ்சம் கம்மி தான், 25 மினிட்ஸ் தான் சொல்லுவாங்க ஃப்ளைட் டைமு. அதே மாதிரி டிஜே ஸ்பார்க்கில் பார்த்தீங்கன்னா 15 மினிட்ஸ் தான், ஏன்னா இதுதான் அதிகம். மேவிக் மினி தான் வந்து ஃப்ளைட் டைம் இந்த ப்ரைஸ் பாயிண்டில் இந்த ட்ரோனில் மட்டும்தான் இது அதிகம், பேட்டரி டைம் அதிகம் ஃப்ளைட் டைமு. அதனால் அப்போ கூட நமக்கு ப்ரொப்பலர் கார்டெலாம் போட்டு ஓட்டணும் அப்படின்னா வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் ஹைட்டும் போக முடியாது, டிஸ்டன்ஸும் போக முடியாது, சும்மா இன்டோர் ஃப்ளைட்ஸு. அப்புறம் பிகினராக இருக்கும்போது அதை யூஸ் ஆகும், ரொம்ப ட்ரெயின் ஆகும் பேட்டரி, ப்ரொப்பலர் கார்டு போட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா.
ப்ராப்பலர் நம்ம ஓரளவுக்கு பரகிடுச்சு அப்படின்னா நம்ம ப்ராப்பலர் கார்டு இல்லாமல் யூஸ் பண்ணலாம். ரொம்ப பவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் வந்து ரொம்ப மினி தானே, சின்னது தானே அப்படின்னு நினச்சி தெரியாமல் வீட்டுக்குள்ளே ஒரு டேக் ஆஃப் பண்ணி எடுக்க பிடிக்க ட்ரை பண்ணேன், கையில் வெட்டிடுச்சு. ரொம்ப ரொம்ப பவர். ஆனால் ட்ரோனுக்கு எதுவும் ஆகல அது வரைக்கும். ஒரு ஒரு வாட்டி நம்ம இது ட்ரோன் பறக்க வைக்கும் போதும் எல்லாம் அந்த ஸ்க்ரூலாம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கணும். நான் இன்னும் ட்ரோனுக்கு நான் அப்கிரேட்லாம் நிறையா பண்ண வேண்டியது, 3D ப்ரிண்டர்லாம் நிறையா ப்ரிண்ட் பண்ணி டெஸ்ட் பண்ணுவேன், அதெல்லாம் அப்லோட் பண்ணுறேன் வீடியோஸ்லாம். இப்போதைக்கு நம்ம எடுக்கும்போது வந்து இப்படி பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கா, ரொம்ப டைட் பண்ணிவிடக்கூடாது. அது வரைக்கும் ப்ரொப்பலர்ஸ் எதுவும் மாற்றலை, எதுவும் டேமேஜ் ஆகலை, நல்லா தான் இருக்குது இது வரைக்கும். ஃப்ளைட் டைம் தான் அதே மாதிரி, நம்ம ஃப்ளைம் ஒர்க் காம்போ வாங்குறது தான் பெஸ்ட்டு. எக்ஸ்ட்ரா ரெண்டு பேட்டரி கிடைக்கும், நம்ம கரெக்டாக அப்போ தான் பழகிருப்போம். ஒரு பேட்டரியில் யூஸ் பண்ணி ஒரு 50% வரும்போது கரெக்டாக நம்ம ஒரு சூப்பர் ஷாட் எடுக்கலாம் அப்படின்னு வரும்போது பேட்டரி கம்மியாக இருக்கும். அதனால் அப்போ இறக்கிட்டு பேட்டரி புது பேட்டரி போட்டு இன்னும் ரெண்டு பேட்டரி எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நம்மளுக்கு ஃப்ளைட் டைம் மட்டுமே ஒரு 1 hour மேலே கிடைக்கும் கண்டிப்பாக. இந்த மாதிரி ஃப்ளைமோர் காம்போவில் ஃப்ளை பண்ணுறதால, ஃப்ளைமோர் காம்போவில் இப்போ வாங்குறதால என்னென்னா கேஸ் கிடைக்கிறதுனால உள்ளே வந்து நமக்கு ஸ்பேஸும் நல்லா வச்சுக்கலாம். ட்ரோன் பக்கத்தில் ட்ரோன் வச்சுக்கலாம். அதே மாதிரி பேட்டரி கம்பார்ட்மெண்ட்டு கீழேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும், ரிமோட் கண்ட்ரோலர் கீழேயும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும். என்னென்னா இதை நம்ம ரிமோட் கண்ட்ரோலரையும் சார்ஜ் பண்ணணும் தனியாக, பேட்டரி ஹப்பையும் சார்ஜ் பண்ணணும். இப்போ நம்ம பேட்டரி அப்படி இங்கேயும் எடுத்துகிட்டு போக முடியல அப்படின்னா ட்ரோனில் ஒரு பேட்டரி போட்டு இங்கே பின்னாடி மைக்ரோ யூஎஸ்பி போர்ட் கொடுத்துருப்பாங்க, அதுலேயும் சார்ஜ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மேவிக் மினியில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வேரியன்ட் இருக்குது. ரெண்டு SS5 ஒன்று இருக்கும், SD25 ஒன்று இருக்கும். SS5 தான் இந்த மாடல் பார்த்தீங்கன்னா. இது வந்து MT, இது வந்து MR சொல்லுவாங்க. இது டிரான்ஸ்மிட்டர், இது ரிசீவர். இது பேட்டரி கம்பார்ட்மெண்ட்டில் இப்படி தூக்குனீங்கனாவே தெரியும். உள்ள MT1 SS5 இருக்கும், உள்ளே இந்த இடத்துல இருக்கும். ஜூம் பண்ணி காட்ட முடியல, உள்ள மாடல் வந்துட்டிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இதில் பின்னாடி பார்த்தீங்கன்னா வந்து MR1 SS5 இருக்கும், MR1 SS5 இருக்கும். SS5 வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து 4 km ரேஞ்ச் இருக்குது. இந்த வேரியன்ட் தான் இது. ரேஞ்ச் அதிகமாக இருக்கணும் அப்படின்னா வந்து MT1 SS5 இந்த மாடல் தான் வாங்கணும். இதுதான் வந்து அதிகமாக 4 km ரேஞ்ச் வரைக்கும் போவோம். ஹைட் வந்து 500 meters ஹைட் வரைக்கும் போவோம். நம்ம லொக்கேஷன், நம்ம டிஜே ஃப்ளை ஆப்பில் வந்து லொக்கேஷன் இந்தியன் கொடுக்கும்போது நம்ம என்ன ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக அதுவே மாறிடும். இது ஃபிசிக்கலாக எந்த வேரியன்ட் டிஃப்ரென்ஸும் கிடையாது ரெண்டு மாடலுக்கும். உள்ள அந்த ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுற ஃப்ரீக்வன்சி பொறுத்து தான். அதே மாதிரி இப்போ நம்ம சிட்டியில் இருக்கிறனால ரேஞ்ச் பார்த்திங்கன்னா வந்து ரொம்பலாம் எதிர்பார்க்க முடியாது, இன்டர்ஃபரன்ஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் லைவாக வந்து ஃபோன் கனெக்ட் பண்ணி லைவ் ஃபீல்டில் வந்து வர பிக்சர் வந்து வேறு, ஒரிஜினல் ஃபுட்டேஜ் உள்ள மெமரி கார்டில் ஸ்டோர் ஆகிறது வேறு. நம்ம லைவாக அப்போ என்ன நமக்கு சிக்னல் அப்போ என்ன டிரான்ஸ்மிட் ஆகுதோ அது வந்து சும்மா ஒரு எங்கே இருக்குது ட்ரோன் எங்கே இருக்குது, ஏன்னா வந்து ரொம்ப குட்டியாக இருக்கிறதுனால ஒரு 300-500 meters போயிட்டீங்க தாண்டிட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து கண்ணுக்கு தெரியாது, லைன் ஆஃப் சைட் வந்து மிஸ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை அவாய்ட் பண்ணணும். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் தாண்டி போகும்போது பார்த்தீங்கன்னா வந்து இதில் நம்ம ஃபோனில் வந்து பார்க்கலாம், ஃபோனில் எங்கே இருக்குது லைவாக இருக்குதுன்னு பார்த்துக்கலாம். அது வந்து ரொம்ப ஒரு மாதிரி டிஸ்டார்ட் ஆகி தான் இருக்கும், அது ஒரிஜினல் ஃபுட்டேஜ் கிடையாது. அதை நினச்சி பயப்பட வேணாம், நம்ம ஒரிஜினல் ஃபுட்டேஜ் வந்து மெமரி கார்டில் இங்கே ஸ்டோர் ஆகும். இதில் நான் வந்து 2.7K வீடியோ வந்து அப்லோட் பண்ணல, 1080p 60 frames per second வீடியோ வந்து ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், மேலே லிங்க் இருக்குது, அதில் போய் செக் பண்ணி பாருங்கள். சும்மா சாம்பிள் வீடியோ, நான் வந்து இன்னும் ப்ரொஃபஷனலாக எடுக்கல, எனக்கு எடுக்க வரல, எடுக்க தெரியல ஒன்றும். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக, ஆனால் பிகினர் தான், இப்போ தான் நான் கற்றுக்கிட்டுருக்கேன். அந்த ஃபுட்டேஜ் செக் பண்ணி நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்னும் சேஞ்ச் பண்ணி இன்னும் அப்லோட் பண்ணுவேன் வீடியோ. எனக்கு இதில் ட்ரோனில் இப்போ வேறு என்னென்னலாம் இதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோம் அப்படின்னு எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸு ஏதாவது இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதை ஒரு வீடியோவாக சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு வீடியோ போடுறேன். அடுத்து என்னென்ன வீடியோ என்ன மாதிரி டாப்பிக்கில் போடணும் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.